ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரதி சமையல் vlog. இன்னைக்கு நம்ம சண்டே டு மண்டே vlog தாங்க பார்க்க போகிறோம். இது சண்டே ஈவினிங் எடுத்த vlog. மழை, சரியான மழை. சூப்பரா மழை பெய்ய போகுது. மழை சீசன் அதுக்குள்ள ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ மழை. காலையிலே காய போட்ட இந்த மேட்டு மழை வரப்போது நான் பார்க்கவே இல்லை. அந்த மழையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே இருந்துட்டேன். ஸோ இப்போ ஓடி வந்து கிடக்கிறதுன்னு எடுத்துட்டேன் நான். ஸோ வீட்டுக்குள்ளே ஸ்லிப்பர் போட்டுக்கிறேன். பிகாஸ் ஏன்னா கால் ரொம்ப பெயினாக இருக்குது அந்த பாதத்தில். அதனால டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்க இந்த மாதிரி இந்த போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் மழை வரதுனால நான் வந்து வடை போடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது மார்னிங்கே நான் வந்து ஊற வச்சுருந்தது பருப்பு. ஸோ இதில் பருப்பு நல்லா ஊற வச்சு அரைச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பருப்பு வடைக்கு இது கீரையெல்லாம் சேர்த்துருக்கேன். இது கீரை பருப்பு வடை, இது சிறுகீரை சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையை தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டு பிடிச்சி உள்ளங்கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கீரை வடைன்றது கொஞ்சம் பெருசாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த உள்ளங்கை சைஸ் அளவுக்கு பெருசாக போடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். இந்த மாதிரி போட்டால் பபிள்ஸாக வரணும். அந்த டைமில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக நீங்கள் வடையை வந்து பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான கீரை பருப்பு வடை ரெடி ஆகிடுச்சு. இதை உடைச்சா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கணும். அப்போ தாங்க சூப்பராக இருக்கும். இது மறுநாள் மார்னிங், மண்டே மார்னிங் எடுத்த ஷூட். இது 6 o'clock. எனக்கு ஷிஃப்ட் இருக்குது, ஒர்க் இருக்குது. நான் ஆஃபீஸ் ஒர்க் வந்து 3:30 ஷிஃப்ட்டு. பிகாஸ் இது ஆஸ்திரேலியன் ஷிஃப்ட்டுனால நான் வந்து 3:30க்கு ஒர்க் பண்ணணும். அதனால் இயர்லியராகவே ஏந்திரிச்சிருவேன். ஏந்திரிச்சு சில வேலைகள்லாம் 6 மணியே போல் நான் வீட்டு வேலைகள்லாம் செஞ்சுட்டு டிஃபன்லாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். இப்போ செடியை பார்த்திங்கன்னா இதில் ஒரு மணி பிளான்ட்டும் புதினா செடியும் வச்சுருக்கேன். அந்த புதினா செடி தண்ணியில் வச்சாலும் நல்லா வளரும். அந்த லீஃப் குட்டியாக இருக்கும் போதே இப்போ வளர்கிற ஸ்டேஜில் நீங்கள் மண்ணில் எடுத்து வச்சிங்கன்னா லீஃப் வந்து பெருசாக வரும். இது தாங்க எங்களோட பால்கனி வியூ. அடிக்கடி நான் வந்து வீடியோவில் காட்டியிருப்பேன். பட் இது சன்ரைஸ் ஆகிற ஒரு டைமில் இந்த மாதிரி வியூ வந்து பார்க்குறது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்கும். மார்னிங் டீயோ இல்லை காஃபியோ குடிச்சிட்டு அப்படின்னு ரசிச்சிட்ருப்பேன். ரொம்பவே சூப்பரான ஒரு அவுட் வியூ இது. ஸோ காஃபி போடலான்னு காஃபி மேக்கரில் கொஞ்சம் சுட தண்ணி ஊற்றி காஃபி பவுடர் போட்டு மூடி வச்சுருக்கேன். அது ஃபில்டர் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் பாலை நல்லா காய்ச்சிட்டு நான் காஃபி போடலான்னு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து டிமார்ட்டில் வாங்கின கப்பு. இது குட்டி கப்பு எதனால் வாங்கினேன்னா லிமிட்டடாக நம்ம குடிக்கணும். டீயோ இல்லை காஃபியோ குடிக்கும் போது நிறைய குடிச்சிடக்கூடாதுன்றதுனால முக்கியமாகவே நான் இதுக்காக தான் வாங்கினேன். அவ்வளோதான். அவங்களுக்கு லைட்டாக காஃபி போட்டால் தான் பிடிக்கும். லைட்டாக அந்த பால் வந்து லைட் கலராக இருக்கணும் காஃபி. எனக்கு வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கணும். ஸோ அப்போ தாங்க எனக்கு பிடிக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எனக்கு வந்து பழைய சாதம் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கட்டுமேனு தயிர் ஊற்றி இது பண்ணியிருக்கேன். அதில் மோர் மிளகாவும் ஊறுகாவும் வச்சு சாப்பிட்றேன். நெக்ஸ்ட் வந்து நான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்களுக்கு தோசை, அத்விக்கு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சாச்சு. என் ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிட்டாங்க. இப்போ நான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படியும் பார்த்தீங்கன்னா மார்னிங் எழுந்திரிச்சு 6 o'clock to ஒரு 7 o'clock வரைக்கும் எனக்கு வந்து வீட்டு வேலைகள் நிறையவே இருக்கும். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணலான்ட்டு ஃபிஷ் வாங்கியிருந்தேன். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாசலில் வந்து வரும் எப்போதுமே. அதனால் ஃபிஷ் வாங்கிட்டு அதையுமே ஃப்ரை பண்ணிவிட்டு அவங்களுக்கு சேனைக்கிழங்கு பொரியல், ரசம், அப்புறம் சாதம், அப்பளம் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ கருவேப்பிலையை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஷ்யூ பேப்பர், ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே வாஷ் பண்ண ட்ரை பண்ண கருவேப்பிலையை அதில் போட்டுட்டு நான் உருவி தாங்க போடுவேன். டக்குன்னு எடுக்க ஈஸியாக இருக்கும்னு அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ வச்சு மூடிடுவேன். பிகாஸ் அந்த டிஷ்யூவில் அந்த தண்ணி வந்து வேர்வை இருந்துச்சுன்னா அதில் அப்சர்வ் ஆகிக்கும். அதனால் நெக்ஸ்ட்டு நான் வந்து புதினா நான் வாங்கிட்டு வந்தேன். சண்டே வெளியில் போயிருந்தோம். அப்போ புதினா வாங்கிட்டு வந்தோம். சரி டைமே இல்லை. சரி ஆஃப்டர்நூன் எனக்கு 1 or 2 o'clock வந்து எனக்கு ஷிஃப்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இந்த வேலைகள்லாம் சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்வேன்.
எனக்கு ஷிஃப்ட் ஒரு 2:00 முடிஞ்சிரும். அதனால நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு, ஃப்ரீ டைமில் நான் ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணுறேன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் புதினாவோட ஸ்டெம்ஸ் எல்லாம் லீஃப்லாம் எடுத்துகிட்டு ஸ்டெம் நல்லா மொத்தமாக இருக்கிறத எடுத்துட்டு தண்ணியிலையோ அப்படி இல்லைன்னா மண்லேயோ நட்டு வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துடும். நம்ம வீட்டிலே புதினா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ரிட்ஜு க்ளீனிங் பர்பஸில் இறங்கிட்டேன். ஃபுல்லாகவே நான் வந்து எல்லாமே க்ளீன் பண்ண போகிறேன். இது ஒரு 1 மாதம் இருக்கும் நான் க்ளீன் பண்ணி. எனக்கு டைமே இருக்க மாட்டுது. சரி இந்த டைம் நம்ம வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்றதுனால நான் யோசித்து டக்குன்னு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம மனசு வச்சா தான் டக்குன்னு நம்ம செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். சரி நெக்ஸ்ட் டேன்னு அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு உடனே யோசித்த டைம்லேயே நம்ம வந்து செஞ்சு க்ளீன் பண்ணிடணும். இந்த ட்ரேயில் இருக்கிறது அமுல் பட்டர், சீஸ், பன்னீர் இதெல்லாமே வச்சுருக்கேன். லாஸ்ட் டைம் டிமார்ட் போட்டப்போ வாங்கினது. வீடியோ கூட உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு சாக்லேட் வந்து அதியோட பர்த்டேக்கு இருந்தது. அது அப்படியே அதிலே இருக்குது ஒரு 3 சாக்லேட்டு. ஸோ இது எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லாத்தையும் வெளியில் வச்சுட்டு மிச்சது எல்லாத்தையும் வாஷ் பண்ண போகிறேன். சோப் போட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு ஸ்ப்ரே வந்து கோலின் ஸ்ப்ரே தாங்க யூஸ் பண்ணுறேன். நான் எலக்ட்ரானிக் ஐட்டம் மிக்ஸி, கிரைண்டர், ஸ்டவ்வு இதுக்கு எல்லாமே இந்த கோலின் ஸ்ப்ரே தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கோலின் ஸ்ப்ரே யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு தண்ணியில் வினிகர் போட்டு சோப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி அடிக்கலாம். அதுவுமே க்ளீன் ஆகும். ஸோ இதுக்கு முன்னாடி அப்படி தான் பண்ணிகிட்ருந்தேன். இது ரொம்ப ஆயிலியாக இருக்கிறதுனால நான் வந்து கோலின் ஸ்ப்ரே யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் உள்ளெல்லாம் யூஸ் பண்ணலங்க. உள்ளே வந்து தண்ணி தொட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அந்த வைப்பும் வந்து நல்லா தண்ணி தொட்டு வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சுட்டேன். அவ்வளோதான், ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கலாம். அந்த வெஜிடபிள் ட்ரேயில் கேரட்டு, பீன்ஸு, இந்த மாதிரி பீட்ரூட்டு, கேப்சிகம் இதெல்லாமே இது பழையோட பீட்ரூட்டு அதனால் கவர் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி எல்லாமே வாஷ் பண்ணிட்டு அப்படியே ஓப்பனில் தாங்க வைப்பேன். ஏன்னா இது 1 வீக்குள்ளே நான் யூஸ் பண்ணிவிடுவேன். அதனால் நான் ஓப்பனில் தான் வச்சேன். அது வந்து சுருங்காது, நல்லாவே இருக்கும். கேரட்டை வந்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். கவர் பண்ணி வைக்கும்போது எப்போதுமே வேர்வை இருக்கும். பட் அந்த டைமில் எடுத்து நம்ம வெளில வச்சு அந்த தண்ணியெலாம் அதாவது உள்ள அந்த கவரில் உள்ள அந்த வேர்வை தண்ணியெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸில் இருந்ததுன்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரேப் பண்ணிவிட்டு மறுபடியும் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். நான் கத்திரிக்காய், டொமேட்டோஸு, மேங்கோ இதெல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் வச்சுருக்கேன். கவர் பண்ணல. இதுக்கு வந்து ரேப் போட்டிருக்கேன். கேபேஜில் கவர் பண்ணியிருக்கிறது கிளிங் ரேப், அப்படி இல்லைன்னா ஃபுட் ரேப்பர் சொல்லுவாங்க. அதை தான் ரேப் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் ஃபுட்ஸ் எல்லாமே. ஏதாவது ஃபுட்டு செய்கிறீங்க ஆறுனதுக்கப்புறம் அதை ரேப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா நல்லாவே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன், முள்ளங்கி, பீன்ஸு, அப்புறம் வெள்ளரி பிஞ்சு இதெல்லாமே நான் வாங்கி வச்சுருக்கோம். சம்டைம்ஸ் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்வீட் கார்னை எடுத்து அப்படியே வேக வச்சுட்டு இந்த பட்டர், பெப்பர் இதெல்லாம் போட்டுட்டு நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் ஃப்ரிட்ஜு க்ளீனிங் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்கா. இதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நடுவில் எல்லா கிளாஸஸையும் ஸ்லாப்ஸ்லாம் வச்சிடலாம். இப்போ எல்லாமே செட் பண்ணிட்டேன். இதில் எல்லா திங்ஸையும் வச்சிடுறேன். பட்டர், சீஸ், பன்னீர், அப்புறம் எக்ஸஸாக ஒரு பட்டர் இருக்குது. அது ஆல்ரெடி வாங்கினது, யூஸ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கீழே எல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ க்ளீனாக இருக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக அப்படியே நமக்குள்ளே ஒரு சந்தோஷம். க்ளீனாக இருக்குப்பா அப்படின்னு ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அதில் வந்து வெஜிடபிள்ஸு, மேலே கொஞ்சம் மாவு, அப்புறம் பால் பாத்திரம், பால் இருக்குது அதில். இது உள்ள விப்பிங் க்ரீம் இருக்குது. ஏதாவது கேக் செய்யணுன்னா யூஸ் பண்ணிப்பேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா க்ரீன் சட்னி, அந்த ப்ரெட்டுக்கெலாம் போடலாம்ல, அதனால நான் செஞ்சு வச்சுருக்கேன். சுண்டைக்காய் வத்தல், அப்புறம் பருப்பு ஊற வச்சுருந்தது இருக்குது. அப்புறம் கெச்சப்பு, இந்த சைடு எல்லாமே எசன்ஸு, லெமன் வச்சுருக்கேன். இதில் புதினா நம்ம வச்சுருந்தோம். அப்புறம் இது வந்து ஊறுகாய்.
அது அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. என்ன ஊறுகான்னா, நார்த்தங்காய் ஊறுகாய். அதுக்கப்புறம் இதுவும் லெமன் ஊறுகாய். இதுவுமே அம்மா தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்பயாவது நம்ம தாளிக்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நம்ம சாமிக்கு படைக்கும்போது பாக்குலாம் தேவைப்படுன்றதுனால கொட்டைப்பாக்கு அம்மா வாங்கி குடுத்தாங்க. அது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சளுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அத ராப் பண்ணி. ரொம்ப களைப்பா இருக்குன்னு ஃப்ரூட் சாப்பிட்லாம், தண்ணி குடிச்சிட்டு நல்ல ஃப்ரூட் சாப்பிட்லாம், ஹெல்த்தியா இருக்கும்னு ஃப்ரூட் சாப்பிட போறேன். பப்பாயாவ இந்த மாரி கட் பண்ணிட்டு நீங்க ஓப்பன்லேயே வச்சீங்கன்னா வீணா போயிடும். அதனால இந்த மாரி ராப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா, ஒரு 2 டேஸ், 3 டேஸ்க்குள்ள நம்ம சாப்பிட்டு முடிக்க போறோம் அப்டின்னா, இந்த மாரி ராப் பண்ணி அழகா வச்சிடலாம். ஏன்னா மேக்ஸிமம் இந்த பப்பாளிலாம் ஒரு 2 டேஸ் தான் தாங்கும். ஏன்னா உள்ள வந்து ரொம்ப பழுக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப நாள் ஆச்சுன்னா டேஸ்ட் இருக்காது. அதனால நம்ம ஒரு 2 டேஸ்க்கு சாப்பிட்டுறணும். அப்புறம் பப்பாயா கட் பண்ணிட்டு நான் உட்காந்து ரிலாக்ஸ்டா சாப்பிட்டுருந்தேன். இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிரதி சமையல் வ்ளாக்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் டேக் கேர்.